அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனித இனமே உனது இன்பத்தை துண்டிக்கக்கூடிய, உன்னுடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சியை துண்டிக்கக்கூடிய மரணத்தை நீ அதிகம் நினைத்து பார்க்கணும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் கூறினார்களே. அந்த நினைப்பு நமது உள்ளத்தில் இருந்திருக்கும் என்றால் அல்லாஹ் 3 விதமான அருள்கொடைகளை கொடுப்பான். தஅஜீலு தௌபா, முதன்மையாக அல்லாஹ்வின் பக்கம் அவன் விரைவாக பாவ மன்னிப்பை தேடுவான். இரண்டாவதாக வகனாஅத்தில் கல்ப், அவனுடைய இதயங்கள் யாவும் அல்லாஹ்வின் பக்கமே திருப்பப்பட்டதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஸ்திரப்படுத்தப்பட்டதாக இருக்கும். வனஷாத்துல் இபாதா, அவனுடைய இபாதத்தில், நாம் எல்லாம் இபாதத்து செய்கிறோம், ஆனால் மரணத்தினுடைய ஞாபகம் இருந்திருக்கும் என்றால் வனஷாத்துல் இபாதா, அவனுடைய இபாதத்தில் ஓர்மைகள் இருக்கும் என்பதாக இமாம் இப்னு கையிம் என்ற ஒரு பெரிய அறிஞர் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் கொடுக்கிறார்.